ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி ஆர்எஃப் ரிமோட் கண்ட்ரோலர் அண்ட் ரிசீவர்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்தது. அதில் அதிகமாக அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா இதே ரிமோட் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி ஆர்சி போட் ஆர்சி கார் மேக் பண்ண சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம இதே ரிமோட் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி ஆர்சி கார் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ சின்ன வீடியோ தான், ப்ளீஸ் வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதை மேக் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான ஃபஸ்ட்டு ரிமோட் கண்ட்ரோல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கியர் மோட்ரு நம்ம ஆல்ரெடி 2 வீடியோ யூஸ் பண்ணியிருக்கோம். அதே கியர் மோட்ரு தான். நெக்ஸ்ட் 4007 டயோடு 8 எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2 லித்தியம் அயன் பேட்டரி பவருக்காக. அடுத்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக L293D ஐசி ஒன்று எடுத்துக்கலாம். இதை யூஸ் பண்ணி நம்ம மேக் பண்ண போகிற ஆர்சி கார் பார்த்தீங்கன்னா 4 டேரக்ஷனுமே போகக்கூடியது. அதாவது ஃப்ரண்ட் பேக்கு லெஃப்ட் ரைட்டு 4 பக்கமே மூவ் ஆகக்கூடியது. அதாவது நம்ம ரிமோட் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா 4 பட்டன் இருக்கும். ABCD 4 பட்டன் இருக்கும். 4 பட்டனுமே இதில் ஃபங்க்ஷன் ஆகும். இந்த ரிமோட்டை பார்த்தீங்கன்னா 4 பட்டன் இருக்குது. 4 பட்டனில் ஏசி இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு டேன் ஆகிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏசி அழுத்தம்னா லெஃப்ட் ரைட்டு அப்படியே டேன் ஆகிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிடி இருக்குது. பிடிஏ நம்ம யூஸ் பண்ணும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சர்க்யூட் டயக்ராம் இதுதான். பார்க்குறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் மேக் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் கிரவுண்ட் இருக்குது, அதை பவர் சப்ளை கொடுத்துடலாம். மீதி இருக்க 4 சிக்னல் பின்னுமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நமக்கு டயோடு வழியாக வந்துடும். டயோடு வழியாக வந்து 2 டயோடு வழியாக பிரிஞ்சு மறுபடியும் 4 சிக்னல் பின்னாவே வரும். இந்த 4 சிக்னல் பின்னாவே பார்த்தீங்கன்னா அந்த ஐசியில் நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். ஐசியில் பார்த்தீங்கன்னா நம்பர் போட்டு வரிசையாக அவங்களுக்கு காட்டியிருக்கேன். அதில் நம்ம எந்தெந்த நம்பரில் அந்த சிக்னல் பண்ண கனெக்ட் பண்ணுமோ அதை கனெக்ட் பண்ணி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோட்ரு 2 மோட்ரு 4 லீடு இருக்குது. அந்த 4 லீடையும் மோட்டருக்கான லீடில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பவர் சப்ளை மோட்ரு தனியாக கொடுக்கலாம், கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். அதிகம்னா ரொம்ப அதிகமாக கொடுத்துடக்கூடாது. அதாவது 9 வோல்ட் பேட்டரி ஒரு 1K ரெஜிஸ்டரோட கனெக்ட் பண்ணி இதில் பவர் சப்ளை கொடுத்துக்கலாம். மோட்ருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், அதுக்கு தான். இந்த ஆர்சி கார் பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணல, அதனால தான் இவ்வளோ நேரம் ஃபோட்டோ வச்சே ஓடிக்கிருந்தேன். இதை மேக் பண்ணது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஐசி தான். இந்த ஐசி எனக்கு எலக்ட்ரானிக் ஷாப் எந்த ஷாப்லையுமே கிடைக்கல, நான் தேடின வரைக்கும் கிடைக்கல. நெக்ஸ்ட் இதை நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு, வரவே இல்லை. காசு மதியம் ரீஃபண்ட் ஆகிடுச்சு. திரும்ப 2வது டைம் ஆர்டர் பண்ணேன், அப்பையும் வரல. காசு மறுபடியும் ரீஃபண்ட் ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் மறுபடியும் அந்த வீடியோ போட சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். அதனால தான் சரி சொல்லி ஃபோட்டோ மட்டுமே வச்சு போட்டேன். இதோட சர்க்யூட் டயக்ராம் தான் மெயின். சர்க்யூட் டயக்ராம் பார்த்துக்கிட்டாலே போதும், ஈஸியாக பண்ணிடலாம். இதோட ஐசி பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் டிரைவர் போர்டு இருக்கும், அந்த போர்ட்லேயுமே இந்த ஐசி இருக்கும். அந்த ஐசி எடுக்கலாம். அல்லது உங்கள் ஊர் சைடில் ஏதாவது கடையில் கிடச்சிது அப்படின்னா இந்த ஐசியை வாங்கி இந்த மாதிரி மேக் பண்ணிக்கிடலாம்.